ரியா, என்ன பண்ணிகிட்ருக்க? இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் போகலாமா? வரேம்மா, நானும் வரேம்மா. வாங்க ஷாப்பிங் போகலாம். நம்ம எங்கேம்மா போகிறோம்? மார்க்கெட்டுக்கு போகலாமா? மார்க்கெட் தான் பாப்பா போகிறோம். இப்படியேவா வரப்போகிற? ட்ரெஸ் மாற்றிட்டு வா, நான் மாற்றிட்டு வரேம்மா. ரெடி ஆகிட்டேன். நம்ம 2 பேரும் ஒரே கலர் பிங்க் கலரில் போட்டிருக்கோம்மா. ஆமாம், நம்ம கிளம்பலாமாம்மா? வாங்க நம்ம கிளம்பலாம், மார்க்கெட்டுக்கு போகலாம். வா கிளம்பலாம் ரியா. வரும்போது எது வேணும்னு அடம்பிடிக்கூடாது, சரிம்மா? நானும் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேம்மா. வாங்க கிளம்பலாம். நம்ம எங்கே போகலாம்? மார்க்கெட்டுக்கு போகிறோம், வா போகலாம். எனக்கு என்னம்மா வாங்கி தருவீங்க? வா, நீ நடந்து வா, என்ன வாங்கலான்னு பார்க்கலாம். சரிம்மா, வந்துட்டோம் ரியா. இதுதான் மார்க்கெட். பார்த்தியா என்னென்னலாம் இருக்குதுன்னு பாரு. ஆமாம்மா, நிறைய கடையாக இருக்குது. ஃப்ரூட் ஷாப். ஆமாம் ரியா. அப்புறம் பேக்கரி ஷாப், ஸ்நாக்ஸ்லாம் இருக்குமா? ஆமாம் ரியா. அம்மா, எனக்கு சாக்லேட் வேணும்மா. சாக்லேட் வேணும்மா, எனக்கு சாக்லேட் வேணும். சாக்லேட் வேணுமா? அங்கெல்லாம் போகக்கூடாது ரியா. சாக்லேட் தான் எனக்கு வேணும்மா. பாரு ரியா, இதெல்லாம் நல்லதே கிடையாது. இதெல்லாம் நமக்கு ஜங்க் ஃபுட். நீ சாப்பிட்டீன்னா உடலுக்கு தீங்கு தான் தரும். அதனால் இதெல்லாம் நீ சாப்பிடவே கூடாது. எனக்கு வேணும்மா. நான் சொன்னால் கேட்பியா மாட்டியா? கேட்பேம்மா. பாப்பா, நான் சொல்கிறத கேளு பாப்பா. அம்மா, எனக்கு இந்த பிஸ்கட் வேணும்மா. மேரிகோல்டு பிஸ்கட்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்கித்தாங்கம்மா. ரியா, நான் சொன்னால் கேட்பில்ல நீ? இதெல்லாம் சாப்பிடவே கூடாதும்மா. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? நான் சொன்னால் கேட்பில்ல? கேட்பேம்மா. சாக்லேட்னாலும் எனக்கு வாங்கித்தாங்க. சாக்லேட்டும் சாப்பிடக்கூடாது பாப்பா. அம்மா, எனக்கு சாக்லேட் கண்டிப்பாக வேணும்மா. நான் சொல்கிறத கேட்பில்ல? சரிம்மா, வாங்க, உனக்கு நான் வேறு வாங்கி தரேன். சரிம்மா, வாங்க போகலாம். வா, அடுத்த கடைக்கு உன்னை நான் கூப்பிட்டுட்டு போகிறேன். ஆமாம், ஃப்ரூட் ஷாப்பாம்மா இது? ஆமாம் ரியா, இங்கே உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிக்கோ, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அப்படியாம்மா? ஓ சரிம்மா, நான் வாங்கிக்கிறேன். என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணுங்கிறீங்க? பாப்பாவுக்கு பிடிச்சதை எடுத்து கொடுங்க. எனக்கு வாழைப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஆமாம் பாப்பா, வாழைப்பழம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் நீ வாங்கிக்கோ, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். சரிம்மா, நான் வாங்கிக்கிறேன். வேறு என்ன வேணுமோ பார்க்குறேம்மா நான். அடுத்து இது என்னதும்மா? ஆப்பிளாம்மா? ஆப்பிள். ஆமாம் பாப்பா, ஆப்பிள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய தேவையே இல்லை பாப்பா. அப்படியாம்மா? சரிம்மா, எனக்கு அப்போ ஆப்பிளும் வாங்கித்தாங்க. சரி பாப்பா, வேறு என்ன வேணும் உனக்கு? வேறு நான் பார்க்குறேம்மா. எனக்கு வேறு என்ன பிடிச்சிருக்கு? அங்கே என்னம்மா இருக்கு? அங்கே இருக்கிறதே நான் எடுத்துக்கிறேன். அங்கே என்ன இருக்குது? வாங்கிக்கிறேம்மா. பார்ப்போம். ஆரஞ்சுமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதை ஜூஸ் போட்டு தரீங்களாம்மா? எனக்கு கண்டிப்பாக போட்டு தரேன் பாப்பா, வாங்கிக்கோ. இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான், அதனால் நல்லாவே சாப்பிடலாம். சாக்லேட் அதை தான் சாப்பிடக்கூடாது. சரிம்மா, நான் இதுவே வாங்கிக்கிறேன். ஃப்ரூட்ஸ் என்னன்னாலும் நீ வாங்கிக்கோ. உனக்காக தான் ரியா இவ்வளோ பழமும் வாங்கியிருக்கு. நீ இதெல்லாம் சாப்பிட்டீன்னா உனக்கு உடலுக்கு ரொம்ப நல்லது. எனக்காம்மா இவ்வளோ? கண்டிப்பாம்மா, நான் டெய்லி இதை சாப்பிட்றேம்மா. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஜங்க் ஃபுட் சாப்பிடவே கூடாது. ஹெல்தி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிடணும். அதனால் நீங்களும் குழந்தைகளே ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடாம ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுங்க. சே நோ டு ஜங்க் ஃபுட் குட்டீஸ், ஓகேவா? நல்ல பிள்ளை, நீ மீமாவே புரிஞ்சுக்கிட்ட பாப்பா நான் சொன்னதை. இனிமேல் நீ ஹெல்தி ஃபுட் மட்டும்தான் சாப்பிடணும். ஓகேம்மா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம்.